ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வடபழனி முருகன் கோயிலில் நடந்த காது குத்தி மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, கோயில் இன்றைக்கி என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்றதையும் நான் இதில் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பழைய வீடியோவோட சின்ன கிளிப்பு தான் இது. கோயில் ஃபஸ்ட்டு கண்டிஷனில் இப்படி தான் இருக்குது. ஆனால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாகவே கோயிலை மூடிட்டாங்க. ஏன்னா கும்பாபிஷேகத்துக்காக கோயில் ரிப்பேர் ஒர்க் நடந்துகிட்ருக்கு ஆக்சுவலாக. ஆனால் பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கிற இடம்லாம் ஓப்பனில் தான் இருக்குது. அங்கே தான் நம்ம மொட்டை அடித்தோம். அது நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு தனி ஏரியா 4-5 பேர் மொட்டை அடிக்கிறதுக்கு தனியாக ஆள் ஒதுக்கியிருக்காங்க. அவங்க மொட்டை அடிக்கிறாங்க. நம்ம ஒரு 50 ரூபா 100 ரூபா கொடுத்தோம் அப்படின்னா மொட்டை அடிச்சுக்கலாம். மொட்டை அடித்து முடித்ததுக்கப்புறம் புது துணிலாம் மாற்றி பாப்பாவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அங்கேயே உட்கார வச்சு காது குத்திடலாம். காது குத்துறதுக்கும் அந்த இடத்துல கொஞ்சம் இடம் இருக்குது. ஆனால் கூட்டம் கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு இடம் இருக்குது, காலியாக இருக்குது, அதனால் பண்ணலாம். ஆனால் கூட்டம் இருக்கும்போது வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இடம் பத்தாது. ஆக்சுவலாக ரொம்பவும் இடம் ரொம்ப சின்ன இடம் தான். கோயிலை சுற்றி ரொம்ப சின்ன இடம். பார்க்கிங் எல்லாமே ரொம்ப கிட்ட தான் இருக்குது. அது மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்துட்ருக்கீங்களா, இதுதான் ஆக்சுவலாக கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கிறதுனால கோயில் இந்த கண்டிஷனில் தான் இருக்குது. கோபுரம் தெரியுதுங்க இல்லைங்களா, அப்படி தான் இருக்குது. இப்போ இது பாருங்கள், ஆக்சுவலாக கோபுரம் ஃபுல்லாக வச்சுட்டு பண்ணிகிட்ருக்காங்க. எப்போ முடியும்னு தெரில. மேபி இந்த இயர் முடிஞ்சிடும், நெக்ஸ்ட் இயரில் ஓப்பன் பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இதுதான் கோயிலோட வாசலில். இது சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால ரொம்ப இடம் ரொம்ப சின்ன இடம். எங்கேயுமே பார்க்கிங் அது இதுன்னு ரொம்ப இடம் சின்னதாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே மாலைகளுக்குன்னு தனியாக ஒரு இடம் ஒதுக்கியிருக்காங்க. மாலைலாம் வாங்கணுன்னா அங்கே வாங்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ பேர். ஆக்சுவலாக இப்போ கொரோனா டைம்லேயும் இவ்வளோ பேர் போயிட்டுருக்காங்க. அதனால் போலீஸ் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. நீங்கள் மாஸ்க் போடாமல் உள்ளே போக முடியாது. பார்க்கிங் கரெக்டான இடத்துல தான் பார்க் பண்ணணும். அப்படி இருந்தாலும் மக்கள் அவங்க இஷ்டத்துக்கு தான் இருக்காங்க. நாங்கள் எல்லாத்தையும் மொட்டைலாம் அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காது குத்துறதுக்காக ஒரு இடத்த பார்த்துட்ருக்கோம். ஆக்சுவலாக காது குத்துக்குன்னு தனி இடம் இங்கே கிடையாது. ஆக்சுவலாக இங்கே ஓரத்தில் எங்கேயாச்சும் உட்காந்து காது குத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டோர்ஸ் இருக்குது. சின்ன சின்ன ஃபோட்டோ ஸ்டுடியோ மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ரொம்ப சின்னதுங்க கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் தான் உள்ளே போக முடியும். அதுமாரி ஒரு சின்ன ஹாலு, அதுமாதிரி நிறைய ஹால் இருக்குது. இந்த வழியில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஹால்ஸ் இருக்குது. அந்த ஹாலில் நம்ம புக் பண்ணிவிட்டு நம்ம காது குத்துற ஃபங்க்ஷனை வச்சுக்கலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி அப்படி தான் பண்ணியிருக்கோம். சின்ன ஹாலில் காது மட்டும் குத்திக்கிட்டு நாங்கள் ஒரு 10-20 பேர் சின்ன ஆளுங்க தான். கொஞ்சம் பேர் மக்கள் பண்ணதுனால ரொம்ப பெரிய ஹால் தேவையில்லை. இல்லை, இந்த சின்ன ஹாலில் தான் கல்யாணமும் பண்ணுறாங்க. ரொம்ப கல்யாணம், ஏகப்பட்ட கல்யாணம். ஹால் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் கூட்டமே இல்லை. இருந்தாலும் எல்லாமே புக்குடு. ரொம்ப சின்ன சின்ன கல்யாணம். பாருங்கள், இதுதான் ஹாலு. இதிலே கல்யாணம் பண்ணுறாங்க. எங்களுக்கு நாங்கள் முடிச்சுட்டு போகிறதுக்காக வெயிட்டிங். அடுத்தது ஒரு கல்யாண ஜோடி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க பண்ணுறதுக்காக. அவ்வளோ சின்ன இடத்துலையே அவ்வளோ காம்படிஷன். கோயிலில் கல்யாணம் பண்ணணும் அப்படின்றதுக்காக வேண்டுதல் நிறைவேற்றணும் அப்படின்னு அந்த முகூர்த்த நாளில் இவ்வளோ காம்படிஷன் நடந்துகிட்ருக்கு. பாருங்கள், இதெல்லாமே முடித்தோம். நாங்கள் அந்த ஹால்லேயே முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கோயில் குளம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ பேஞ்ச மழையில் ஃபுல்லாக இருக்குது. இதுதான் கோயில் குளத்தோட கண்டிஷனு. இது வரைக்கும் கோயில் இந்தளவுக்கு நிரம்பந்தே கிடையாது அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டதில் சொன்னாங்க. கோயில் ஃபுல்லாக இருக்குது. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. கோயிலுக்குள்ளெல்லாம் போய் பார்த்தோம். வீடியோஸ் கோயிலுக்குள்ளே அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வீடியோ எடுக்க முடியல. கோயில் வெளில தான் எடுத்துகிட்டு இப்படி ஒரு சின்ன பிளாக் மாதிரி போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க இல்லையா? கமெண்ட்ஸில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.